துபாயிலேருந்து ஒரு வழியாக ஊரை பார்த்து கிளம்பியாச்சுங்க. டே 4ங்க. இன்றைக்கி நாங்கள் இங்கேருந்து கிளம்பி அபுதாபிக்கு போகிறோம். அபுதாபியில் இருக்கிற ஃபெராரி வேர்ல்டில் ஃபுல் டே விளையாண்டுட்டு அப்படியே நேராக அங்கேருந்து மஸ்கட் கிளம்பிடுவோம். முதல்ல போயிட்டு லக்கேஜ் எல்லாம் வண்டிக்குள்ளே ஏற்றிட்டு அதுக்கப்புறம் நேராக ரிசப்ஷனுக்கு போயிட்டு ரூமை வெக்கேட் பண்ணுறோன்னு எல்லாம் சொல்லிட்டு அந்த கார்டு கிட்டலாம் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு அப்படியே வந்து நாங்கள் கிளம்பியாச்சு. இந்த ரிசப்ஷனில் வைக்கிற டீடாக்ஸ் வாட்டர் என்னமோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருங்க. அவ்வளோ நல்லா சூப்பராக இருக்கும், அப்படியே ஃப்ளேவர்டாக. அதுக்காகவே மெயினாக போயிட்டு ஒரு ரவுண்டு குடிச்சிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு அதையும் போய் குடிச்சிட்டு அங்கேக்குள்ளே அழகாக ஒரு ஃபோட்டோ பிளேஸ் ஒன்று இருக்கும். அங்கேயும் போயிட்டு டெய்லி காலையில் எங்களுக்கு வேலையாக அதில் போய் ஃபோட்டோ எடுக்கிறது தான். அப்படியே நேராக காலையில் எப்பயுமே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கராமாக்கு போயிடுவாங்க. ஏன்னா அங்கே 1க்கு 4 ஆப்ஷன் இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ சங்கீதாலேயே போயிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயாச்சு. இன்னைக்கு ஈத்துங்கிறதுனால பார்க்கிங் எல்லாமே ஃப்ரீ. நாங்களும் அமுக்கி பார்க்குறோம், என்னடா ஒன்றுமே வரல, ஐயோ ஃபைன் எதுவும் போட்டுருவாங்களான்னு நினச்சிட்டே இருந்தோம். பார்த்தா ஈத்துங்கிறதுனால வந்து பெய்டு பார்க்கிங் கிடையாது, எல்லாருக்குமே ஃப்ரீ பார்க்கிங் மாதிரி விட்டுருக்காங்க. என்ன இருக்கிற எல்லா சவுத் இந்தியன் நைட்டுகளையும் இட்லி தோசை பூரின்னு அந்த ஒரு இப்போ ரீல்ஸ் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு இல்லையா, இட்லி தோசை பூரின மாதிரி எல்லாத்தையும் வாங்கி ஒரு ரவுண்டை கட்டிட்டு அப்படியே அபுதாபியை பார்த்து கிளம்பியாச்சு துபாய்க்கு. ஒரு டாட்டா பை பை. இன்னும் அடுத்து ஒரு 1 இயரோ 2 இயரோ எப்போ ஏதாச்சும் வேணும் அவசியம் இருக்குங்கிறப்போ துபாய்க்கு வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்யூ ஸோ மச். பை.